1 இடம் டீ கடை. சர்ச்சு வேறு இன்றைக்கி 9 மணிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் கிளம்பிட்டாங்களான்னு தெரியலையே. சரி, ஃபோன் அடித்து பார்ப்போம். இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது இவங்க வேற படுத்துறாங்கயா. ஹலோ, சொல்லியா? என்னையா கிளம்பியாச்சா? இன்னைக்கு 9 மணிக்கு தச்சியா? கிளம்பியாச்சா. சரி வேமா டேனியை கூட்டிகிட்டு நம்ம லொக்கேஷனுக்கு வாங்க. சரியா. அண்ணே, எப்படி இருக்கிய? வாப்பா என்னப்பா தனியாக வர? இல்லைண்ணே, இந்த 2 பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. வந்துட்டோம். சரிப்பா. என்ன டீயா காஃபியா? இந்த வந்துட்டோம். 3 பேராக சேர்ந்து ஆர்டர் பண்ணிடுவோம். சரிப்பா. என்னப்பா இந்த பால்காரன் இன்னும் 5 லிட்டர் பாலை கொடுக்காமலே போயிட்டான். பால் வேற முடிய போகுது. நீங்கள் எத்தனை பேர் வரப்போறீங்க தெரியல. அது யாருண்ணே நம்ம ஊரில் இன்ஸ்டால்மெண்ட்டில் பால் கொடுக்குறது? அதான்ப்பா புதூரில் ஏதோ ஒரு பால் கடை திறந்துருக்காங்க. நம்மள கேள்விப்படலையா? ஈஸ்வரன் பால் கடைன்னு அப்படின்னு. ஓ, அவரா? சரி. வாங்கயா. என்ன அவ்வளோ லேட் ஆகிப்போச்சு? அண்ணே, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, குடிக்கிற மாதிரி ஒரு 3 டீயாக போடுங்க. எப்பா குடிக்கிறதுக்காப்பா நம்ம டீ போட்டுக்கிட்டு இருக்கான், பிடிச்சி கீழே ஊற்றுறதுக்கு போடல. என்னப்பா நீ வேற இப்படி சொல்லிவிட்ட பாரு. இப்போ எப்படி டீ போடுறேன்னு மட்டும். சரிண்ணே கோச்சிக்காதண்ணே. விண்ணே என்னையா, போன வாரம் நம்ம ராகுல் இருக்க முடியலையாமே. சர்ச்சு குரூப்பில் மெசேஜ் பார்த்துருந்தேன். நீங்கள் எதுவும் போனீங்களா? ஆமாம், நானும் பார்த்துருந்தேன். கொஞ்சம் வேலை பிஸினால் போக முடியல. நீ எதுவும் போயிட்டு வந்தியா? இல்லையா, என்னாலையும் போக முடியல. வீட்டில் தான் போயிட்டு வந்தாங்க. என்ன இருந்தாலும் நம்ம போய் பார்க்கணும்யா. சரி, சாயந்தரம் சர்ச்சு முடிஞ்சோடனே ஒரு ரெட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சரியா. இந்தப்பா டீயை குடிச்சுப்பாரு. கொண்டாங்கண்ணே. ஓ, இதுதான் டீயா? என்னாண்ணே, பால் முடிஞ்சிருச்சா? சுடுதலில் டிகாசனை போட்டு கொடுத்துருக்க. எப்பா பழைய பாக்கியை கொடுங்க, அப்புறம் பாரு டீ டம் டீ கும் டீ எல்லாம் நீங்கள் கேட்குற டீ அப்புறம் போட்டு கொடுக்குறேன். சரிண்ணே விடுண்ணே. ஏண்ணே பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? கண்ணு மட்டும் தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம், சேர்த்து கொடுத்துருவோம். அண்ணே சரிண்ணே, ஏதோ ராகுல் பிரதருக்கு முடியலன்னு பேசிட்டு இருந்தீங்களே, யாருண்ணே இது? அது சரி. டேய், அவர் நம்ம சர்ச்சுக்கு ரெகுலராக வர ஒரு விசுவாசி தான்டா. இதுக்கு தாண்டா சொல்கிறது, சர்ச்சு முடிஞ்சோடனே யாரும் வேகமாக கிளம்பிடாதீங்கன்னு. சர்ச்சு முடிஞ்சோடனே ஒருவரை பார்த்து ஒரு ப்ரைஸ் ஆடு சொல்கிறது, ஒரு விசாரிக்கிற மாதிரி இருந்துருந்தா இந்நேரம் அவர் உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. என்னமேவாவது அந்த பழக்கத்தை ரெகுலராக நம்ம கொண்டு வரணும்டா. ஆமாண்ணே, பாருங்கள் பேர் கூட தெரியாமல் போச்சு பாருங்க. ஆமாம். வா கிறிஸ்டோ. கிறிஸ்டோ. பிரைஸ்லாண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கிறிஸ்டோ. போன வாரம் உங்கள் வீட்டில் குடும்ப பிரேயர் வச்சுருந்தீங்கல்ல, ரொம்ப நல்லா இருந்துச்சியா. நீங்கள் கொடுத்த உணவுக்கு ரொம்ப நன்றியா. அங்கேயே நன்றி சொல்லணும்னு நினச்சேன், சொல்ல முடியல. நீ பார்த்தோன்னு ஞாபகம் வந்துச்சு. நன்றியா. அப்படியாண்ணே, அப்புறம் உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நீங்களும் இந்த மைக் இதெல்லாம் கரெக்டான டைமில் வந்து மாட்டிட்டு போனீங்க. அப்புறம்ண்ணே, என் தம்பி வீட்டில் சும்மா தான் இருக்கான். அவனுக்கும் இந்த மியூசிக் இதெல்லாம் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்றான். அவனே உங்கள் கூட சேர்த்து கொஞ்சம் மியூசிக் போடலாம் போட்டுக்காங்கண்ணே. ஆமாம் கிறிஸ்டோ, நானும் அதை யோசிச்சிருக்கேன். ஆண்டவருக்கு சித்தமானா நம்ம சர்ச்சு பசங்க எல்லாத்தையும் வச்சு மியூசிக் சொல்லி கொடுக்கலான்னு தான் இருக்கேன். சரி கிறிஸ்டோ. சரிண்ணே, இந்த ப்ரேயர் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்காங்க, நான் முன்னாடி போகிறேண்ணே. சரியா. என்னையா நம்ம சர்ச்சுக்கார பையன் வந்துருங்க, அவன் ப்ரைஸ் கூட சொல்லாமல் இருக்கிறீங்க? இல்லைண்ணே, நான் போய் அவர்கிட்ட ப்ரைஸில் சொன்னேனீங்களே, அவர் எங்கே வேலை பார்க்குற, என்ன படிக்கிறேன்னு ஏதாவது நசன்னு கேட்பாருண்ணே. அதுக்கு தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன். அப்படிலாம் இருக்கக்கூடாதியா. யாராக இருந்தாலும் ப்ரைஸில் சொல்லி போலங்க. அதுவும் இல்லாமல் சர்ச்சில் குடும்ப ஜெபம்லாம் வைக்கிறாங்க. அவங்களால முடிஞ்சதை பிரயாசப்படுத்தி நமக்கு செய்கிறாங்க. எனக்காச்சும் நம்ம நன்றி சொல்லியிருக்கோமே ஐயா. இனிமேல் போகிற எல்லார் வீட்லேயும் நன்றி சொல்லி பழகணும்யா. ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே. ஆமாய்யா, நீ சொல்கிறதும் சரிதாயா. நம்மளும் சர்ச்சுக்கு வர யாராக இருந்தாலும் ப்ரைஸ் ஆட் சொல்லி பழகணும். அப்புறம் தேங்க்ஸ் சொல்லியும் பழகணும்யா. நம்ம சரியாக இருந்தால் தானே நம்மளுக்கு பின்னாடி வரவங்களுக்கு சகோதரத்துவம்னா என்னன்னு நம்ம சொல்ல முடியும். இன்னுமே அதை ரெகுலராக கொண்டு வரணும்யா. சரிண்ணே, சர்ச்சுக்கு லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க கிளாஸு. காசு என்னண்ணே புதுசாக கேட்குற? அக்கௌண்ட்டில் வச்சுக்கணே. சரி, எப்போ என்ன 9:30 வருவீங்க? இன்றைக்கி என்ன 8:30 வந்து உட்காந்துருக்கீங்க? அண்ணே வேறு ஒன்றும் இல்லைண்ணே, குடும்ப பண்டிகை இன்னைக்கு சர்ச்சில். குடும்ப பண்டிகையா? அது என்னையா குடும்ப பண்டிகை? நான் பார்க்காத பண்டிகை, நான் கேட்காத பண்டிகை. அண்ணே குடும்ப பண்டிகைனா ஒன்றும் இல்லைண்ணே, குடும்பமாக வந்து ஆண்டவருக்கு ஒரு பாட்டை பாடி நன்றி சொல்லிட்டு போகிறது தானே. ஓ சரி, நான் வரலாமா? வாங்கண்ணே, உங்களுக்கு என்ன, வாங்க. சரிப்பா பார்த்து போயிட்டு வாங்க. வர்றோம்ண்ணே, லேட் ஆயிடுச்சு. வாங்க. சரிப்பா. காட்சி 2. இடம் சபைக்கு செல்லும் வழியில். ஹாய் ஜெஃப்ரி.
டேனியனே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஜெஃப்ரி, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேனே. நீங்கள் என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க? அட ஆமாம் ஜெஃப்ரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, பாட்டு சூஸ் பண்ணியாச்சா? என்ன பாட்டுனே? என்ன பாட்டா? இன்னைக்கு குடும்ப பண்ணிக்கப்பா. அதானே, அது எங்கள் வீட்டில் ஏதாச்சும் எடுத்துருப்பாங்கண்ணே, நம்ம அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கிறது தான். என்ன ஜெஃப்ரி இப்படி சொல்கிற? நம்ம சர்ச்சில் 3 வாரமாக இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே அங்கே போய் பார்த்துக்கலாம்ண்ணே. அப்படி இல்லை ஜெஃப்ரி, குடும்பமாக சேர்ந்து பாட்டு பாடி கர்த்தருக்கு நன்றி சொல்லுதான் ஏன் குடும்ப பண்டிகை. ஓ அப்படியாண்ணே, ஓகேண்ணே, நான் மாற்றிக்கிறேண்ணே. அதை விடுங்க, இன்னைக்கு என்ன சாப்பாடு போடுறாங்க? என்னன்னு தெரில ஜெஃப்ரி, ஆனால் நெய் வாசனை கமகமன்னு இழுக்குதுன்னு. ஓகேண்ணே. நான் அந்த கேட்டு பக்கத்தில் யாருண்ணே ஒரு மொரட்டால ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கேன்? தெரில ஜெஃப்ரி, பார்க்க சாமதியே தெரியுது. ஓகேண்ணே, வாங்கண்ணே அங்கே போய் பார்ப்பான் அவனை. அட நம்ம சாம் இது. உள்ள ஜபம் நடந்துகிட்டு இருக்கும்போது நீ என்னடா வெளியே நின்று மொபைல் நோண்டிகிட்டு இருக்க? நான் இல்லைண்ணா, குடும்ப பண்டிகைக்காண்டி பாட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேண்ணா. என்ன பாட்டுன்னு சொன்ன, வேற சத்தம் கேட்குது. அண்ணா இல்லைண்ணா, அது யூடியூப்பில் ஆடு. இதான் என்ன ஆடுன்னு பார்க்குறேன். என்னடா கேம் விளாண்டுட்டு இருக்க? இல்லைண்ணா, இன்றைக்கி தான் சண்டே கிளாஸ் இல்லைண்ணா, அதான் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு போகலான்னு நினச்சேண்ணா. அடப்பாவி டேய், உள்ள ஜபம் நடந்துகிட்டு இருக்கு, நீ என்னடா வெளியே நின்று கேம் விளாண்டுட்டு இருக்க? நான் இது மாதிரி ஜப நேரத்தெல்லாம் அசட்டை பண்ணக்கூடாதுடா. சரி, சண்டே கிளாஸ்லாம் போறியா? அதெல்லாம் போகிறேண்ணா. சண்டே கிளாஸ்லாம் ரெகுலராக போயா? நாங்களாம் சண்டே கிளாஸ் போனதுனால தான் கர்த்தருக்கு நல்லா இருக்கும், தேவனோட வழிபடகி போகாமல் இருக்கோம். ஆமாடா, அப்புறம் நீ இந்த ஆலயத்தெல்லாம் நீ அசட்டை பண்ணக்கூடாதுடா. சரிண்ணா, இனிமேல் கரெக்டாக இருக்கேண்ணா. சரி வாங்க, லேட் ஆயிடுச்சு, சர்ச்சுக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்த்த 2 காட்சிகள் மூலமாக நிறையா கருத்துக்களை நாம் கற்றுக்கிட்டோம். இதைத்தான் பைபிளில் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பவுல் அப்போஸ்தலர், சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்கூறுகளாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம கேட்ட வசனத்தின்படி இன்னும் நம்ம சகோதரத்துவத்தில் வளருவோம்.